Hi, hello friends, welcome back. So, in this video, we will talk about iQOO Z7 and Poco X5 comparison. We will talk about the price of the two. First, we will talk about the design. iQOO Z7 is the first color. 7.8mm thickness, 173g weight, backside frame is plastic. This is Poco X5 is the first color. 8mm thickness, 189g weight, backside is plastic. Frame is plastic. So, design wise, this is the first color. The thickness is the first. Weight nu pathina kammiya kadagidhu endha phone la iQOO Z7 la okay la okay la so appuram pathina vandu design um paaka edhu bro better and look a irukum appdin pathina iQOO Z7 thanga romba premium ah super ah irukku paaka arumaiya irukku unboxing videos la neenga paathupinga so vera level ah irukku friends so design wise kandipa iQOO da better and next is today display la edhu better nu paathalama iQOO Z7 la 6.38 inches kana full HD plus display 90S AMOLED display 1300S brightness 20:9 aspect ratio protection patina Scott accents and avangala own protection undu use paniranga idha Poco X5 la 6.67 inches kana full HD plus display 120S super AMOLED display 1200S brightness 20:9 aspect ratio Corning Gorilla Glass kana 3 support irudunga display la ungala patina 120S with super AMOLED display and konja periya display and punch hole display idella patina Poco X5 la thanga irukudhu but iQOO la und water drop notch display da kuduthranga so look wise paaka patina palaya anda oru rendu varsham pinnadi pona mari irukunga adu mattum patina konja idikudhu mattapadi und Poco X5 better irukudhu and next performance nu illa iQOO Z7 la MediaTek Dimensity 920 kuduthranga Mali G68 GPU octa-core 2.5 kana clock speed irukudhu with Android 13 bus panni run avudhunga and this Poco X5 is Snapdragon 695 kuduthranga ungala yosana varum pro Dimensity 920 bus stand at Snapdragon 695 bus stand MediaTek Dimensity 920 pathina ungalku vandu AnTuTu benchmark score vandu 5 lakh male varudhunga but Poco X5 pathina vandu 397000 danga varudhu அப்படி இரு பட்ஜெட்ல பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எது ப்ரோ பெஸ்டா இருக்குறீங்க கண்ண மூடி நீங்க iQOO Z7 போலாங்க கேமிங் யூசரா இருந்தா கண்டிப்பா iQOO Z7 போலாம் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அண்ட் நெக்ஸ்ட் இதோட கேமரா அப்படினு இல்ல iQOO Z7ல 64 MP கான பிரைமரி OI சப்போர்ட் உடையது இது என்ன சென்சார் கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா சாம்சங்கோட GW3 சென்சார் கொடுத்திருக்காங்க பட் Poco X5ல உங்களுக்கு பத்தி என்ன சென்சார் கொடுத்தாங்க மென்ஷனே பண்ணல இது வரைக்கும் யாரும் அன்பாக்சிங் போட்ட யூடியூபர்ஸ் கூட என்ன சென்சார் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லவே இல்ல அப்படி இரு பட்ஜெட்ல கண்டிப்பா வந்து iQOO Z7 தாங்க பெஸ்ட் ஏன்னா உங்களுக்கு OI சப்போர்ட் கிடையாது ஓகேங்களா பட் Poco X5ல கொஞ்சம் கம்மியான ஒரு சென்சார் தான் கொடுத்திருக்காங்க ஒரு நார்மலான ஒரு சென்சார் அண்ட் பிக்சர் குவாலிட்டியெல்லாம் நான் பார்த்தேன் ஓகேங்களா பெருசாக வந்து எனக்கு நல்லா படல iQOO Z7 கண்டிப்பாக வந்து கேமரா வைஸ் நீங்கள் கண்ணு முடிட்டு வந்து iQOO Z7 போகலாம் Poco X5 விட்டு நல்ல ஒரு அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க ஓகேங்களா கேமரா வைஸ் செம்மையாக இருக்குது நான் ரிவ்யூ பார்த்த வரைக்கும் அண்ட் நெக்ஸ்ட் பேட்டரி அப்படின்னு இல்லை iQOO Z7ல 4500mAh பேட்டரி கொடுத்துருங்க 44W ஃபாஸ்ட் சப்போர்ட் வருதுங்க பட் Poco X5 உள்ள 5000mAh பேட்டரி 33W தான் கொடுத்துருங்க ஸோ உங்களுக்கு ஃபாஸ்ட் சார்ஜ் சப்போர்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து iQOO Z7 கிடைக்குது ஏன்னா தான் 4500mAh கொடுத்துருந்தாலுமே கொஞ்சம் டக்குன்னு வந்து ஃபாஸ்ட் சார்ஜ் ஆயிருங்க அது காரணம் 44W கொடுத்துருங்க பட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Poco X5ல 33W தான் கொடுத்துருங்க எக்ஸ்ட்ரா 10W வந்து iQOO Z7ல அதிகமாகவே இருக்குதுங்க ஸோ அதனால் நீங்கள் வந்து பேட்டரியில் கவலைப்பட தேவை ஓகேங்களா கொஞ்சம் Poco X5 கம்பேர் பண்ணால் கொஞ்சம் டக்குன்னு வந்து சார்ஜ் ஆயிரும் ஸோ அதனால் வந்து ரெண்டுமே அண்ட் ஃபைனலாக இதோட ப்ரைஸிங் டோரில் iQOO Z7 அண்ட் Poco X5 ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேமான ப்ரைஸ் தாங்க 6+1 GB பேஸ் வேரியண்ட்டாக 19,000 ரூபி எது ப்ரோ வாங்கலாம் அப்படி சொல்லி உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும் iQOO Z7ல டிசைன் நல்லா இருக்குது கேமரா நல்லா இருக்குது அண்ட் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வேறு லெவலாக இருக்கும் பேட்டரியில் கொஞ்சம் ஃபாஸ்ட் சார்ஜ் சப்போர்ட் கொடுத்துறாங்க பட் Poco X5ல டிஸ்பிளேல மட்டும் தான் பெட்டராக இருக்குது டிஸ்பிளேனா பஞ்ச் ஹோல் கொடுத்துறாங்க 120Hz கொடுத்துறாங்க சூப்பர் அமுலர் டிஸ்பிளே கொடுத்துறாங்க அப்படி வச்சதில் Poco X5ல வந்து இந்த மூவி பார்க்குறதுக்கெல்லாம் ஒரு வியூவிங் ஆங்கிள்னு சொல்லுவாங்க இல்லையா அது ரொம்ப பெட்டராக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வாட்டர் டாப் நாட்ச் டிஸ்பிளே தான் iQOO Z7ல கொடுத்துறாங்க இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங் இப்போதைக்கு ட்ரெண்டிங் கிடையாது ஒரு 2 வருஷம் பின்னாடி போன மாதிரி இருக்குது டிஸ்பிளே பார்க்க மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் இஷ்டங்க எனக்கு அது மட்டும் ஓகே ப்ரோ டிஸ்பிளே மட்டும் ஓகே நான் எப்படி நான் பொறுத்துக்கிறேன் அப்படின்னு பட்சத்தில் கண்டிப்பாக iQOO Z7 போகலாம் ஓகேங்களா ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கேமரா எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது மிஸ் பண்ணிடாதீங்க பட் Poco X5ல Poco பார்த்தினா வந்து இப்போதைக்கு ரொம்ப பக் இஸ்யூ இந்த Poco X5 போல பெரிய பெரிய பிரச்சனைலாம் வந்துருச்சு அதில் தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக iQOO போகலாங்க